யாத்திராகமம் 6வது அதிகாரத்துல நடக்கிற சம்பவம் என்னவென்றால், யாத்திராகமம் 5வது அதிகாரத்துல மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னை தான்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணப்போ, மோசே ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்க எதுவுமே பண்ணலையே, நான் சொன்ன நாள்ல இருந்து பார்வோன் உங்களை கஷ்டப்படுத்துறாரேன்னு சொல்றாரு. அதற்கு பதிலாக ஆண்டவர் இந்த யாத்திராகமம் 6வது அதிகாரம் 1 முதல் 13 வசனங்கள்ல, நான் இஸ்ரவேல் ஜனங்களை கண்டிப்பா விடுவிப்பேன். பார்வோன் அவங்கள விடுதலை செய்யறது மட்டும் இல்லாம துரத்தி விடுவான். நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன். நான் யெகோவா தேவன். அவங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அதே தேவனே அவங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை கண்டிப்பாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு மறுபடியுமாக மோசே கிட்ட ரீஅஷ்யூர் பண்றாரு. மோசே இந்த வாக்குத்தத்தங்களை இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட சொல்ல போகும்போது, அவங்க வேலை பளுவினாலையும் மிகுந்த கஷ்டத்தினாலையும் அந்த வார்த்தையை பெருசுபடுத்தல. இது மோசேக்கு மிகவும் கஷ்டமா இருந்துச்சு. மறுபடியுமாக ஆண்டவர் மோசே கிட்ட, நீ பார்வோனிடம் போய் அவங்கள வெளியிடும்படிக்கு சொல்றாரு. அப்ப மோசே, இஸ்ரவேல் ஜனங்களே என் பேச்சை கேட்கல, பார்வோன் எப்படி கேட்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே சோர்ந்து போறாரு. 14 முதல் 30 வசனங்கள்ல யாரெல்லாம் அந்த இஸ்ரவேல் தேசத்தோடைய தலைவர்களுடைய பேரும் மோசேயுடைய குடும்பத்தை பற்றின காரியங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அதிகாரத்துல 2 அழகான பாடங்களை படிக்கிறோம். முதலாவதாக, மோசே ஒரு விசுவாச வீரனாக இருந்த போதும், பொறுமையின் சிகரமாக இருந்த போதும், அத்தனை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினார் என்று நம்ம படிக்கும் பொழுதும், ஆரம்ப காலகட்டத்துல அவருடைய விசுவாசமும் போராதான் இருந்திருக்கு. அவருக்கும் நிறைய டவுட்ஸ் வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கிட்ட சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாதப்போ அவங்களுடைய இன்ஃபுளுன்சஸ்னால அவர் சோர்ந்து போனாரு. ஈவன் ஆண்டவர்கிட்டயே போய் மறுபடியும் நான் வாக்கு வல்லவன் இல்ல, எனக்கு சரியா பேச வராதுன்னு மறுபடியும் போய் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு. இப்படியாக அப்படி விசுவாசத்துல குறைவாகவும் தன்னுடைய குறைகளை நினைத்தும் மத்தவங்களுடைய டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ்னாலும் பாதிக்கப்படுற ஒரு பர்சனா தான் மோசே இருந்தாரு. ஆனா இந்த 2வது பாடத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா, ஆண்டவர் மோசேயை என்கரேஜ் பண்றாரு. அப்படி அவர் மேல கோவப்பட்டுட்டு அவரை கைவிடல, வெறுத்து ஒதுக்கல. இன்ஸ்டீட் காட் நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன், நிச்சயமாக இவங்களையும் விடுவிப்பேன் என்று சொல்லி அவரை என்கரேஜ் பண்றாரு. ஆம், நாமும் கூட மோசேயை போல ஆண்டோருக்குள்ள வளரணும், ஆண்டோருக்காக பெரிய காரியங்களை செய்யணும், ஆண்டோருக்குள்ள நிறைய ஜனங்களை லீட் பண்ணணும்னு ஆவலோட தொடங்கிருப்போம். ஆனா நமக்கும் குழப்பங்கள், கேள்விகள், சந்தேகங்கள், மத்தவங்க சொல்றதுனால வர்ற பயங்கள், சோர்வுகள் வரலாம். அதை பார்த்து நம்ம இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நாம விலகிட வேண்டியதான் என்று விலக வேண்டியது கிடையாது. தேவன் மோசேயை என்கரேஜ் பண்ணி அவரை வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினது போல அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். நாம பண்ண வேண்டியதெல்லாம் தேவனை நம்பி நம்மளுடைய கவலைகள், பாரங்கள், குழப்பங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைத்து விட்டு அவருடைய வாக்குத்தத்தத்தை மாத்திரம் பற்றி கொண்டு முன்னேறி செல்வதே ஆகும். கர்த்தர் தாமே அப்பேற்பட்ட விசுவாச பிள்ளைகளாக நாம் மாறுவதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.